அருள் ப்ரோ. ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம பைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்எக்ஸ் பைக்ஸ் மட்டும் தான் ப்ரோ எடுக்கிறீங்க. ஏன்னா RX100, RX135, RXZ 2 ஸ்டாக்கில் நான் RX மட்டும் தான் பண்ணுறேன்ட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். பட் கொஞ்சம் வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஸ்டாக் வந்து பேன் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரூமர்ஸ் வந்து இருந்துச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் ஆர்எக்ஸ் மட்டும் பண்ணுறதால உங்களுக்கு வந்து ஒரு பயமாக அந்த மாதிரிலாம் இல்லையா ப்ரோ? ஏன்னா இப்போ ஆர்எக்ஸ் வந்து திடீர்னு இல்லை 2 ஸ்டாக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு, ஏன்னா இப்போ இருக்க எல்லா மெக்கானிக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் பண்ணாலுமே அவங்க 4 ஸ்ட்ரோக் பைக்ஸ் எல்லா கம்பெனி பைக்ஸும் மல்டி பிராண்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னமும் நீங்கள் YAMAHA RX மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதோட ரீசன் என்ன ப்ரோ? இல்லை ப்ரோ, இது எல்லாருமே என்கிட்ட கேட்குறது தான், எங்கள் ஃபேமிலியும் என்ன கேட்குறது தான். ஏன்னா 2 ஸ்டோக்கு, ஏன்னா இடையில நீங்கள் சொன்ன மாதிரி பேன் பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ என்ன தான் அதை தாண்டினாலும் நம்மளோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. ஏன் எவ்வளோ நாள் ஆகட்டும், இல்லை அது ஸ்டாப் பண்ணிட்டோம், என்னதான் இருந்தாலும் நமக்கு ஆர்எஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச வேலையை செய்கிறேன் ப்ரோ. அது போகிற வரைக்கும் போட்டோம், பார்த்துக்கலாம். அது எப்போ இதாகுதோ அது அப்போ பார்த்துக்கலாம் ப்ரோ. ஓகே. எனக்கு நானும் என்ன நினைக்கிறேன்னா 2 ஸ்டாக் கண்டிப்பாக வந்து பேன் ஆகாது. கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக பார்ப்பாங்க. முக்கியமாக RX-ஐ பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ப்ரோ பைக் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறீங்களா? கண்டிப்பாக ப்ரோ. இன்ஜினில் ஒரு வைப்ரேஷன் இருக்காது ப்ரோ. ஓகே. இன்ஜினில் நாய்ஸே இருக்காது. அந்த ரிங்ஸ் நாய்ஸோ எதுவுமே இருக்காது, க்ளீனாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ARK Diaries. சாதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அருள் 2 வீலர் ஒர்க் ஷாப் தான் வந்திருக்கோம். நம்ம அருள் ப்ரோ கூட சேர்ந்து தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு RX100 வந்து ஒரு பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. முக்கியமாக ஏர் பிரஷ் பெயிண்டிங் நிறைய விஷயம் ரெடி ஆகிருக்குன்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டிஸ்க்கு, ஏர் பிரஷ் பெயிண்டிங்கு, ஸோ பக்காவாக வந்து RX100 வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காரு அருள் ப்ரோ. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக என்னென்ன விஷயம் வந்து இந்த வண்டிக்கு பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ. இந்த வண்டி என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறத சொல்கிறத விட இது யாருக்காக ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து மிஸ்டர் தமிழ்நாடு அவருக்காக தான் இந்த வண்டியை நம்ம ஜிம் தீமில் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்லேருந்து பார்ப்போம் ப்ரோ. ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா பைப்பர் மக்கார்டு கொடுத்துருக்கோம். இந்த பைப்பர் மக்கார்ட்லேயும் அந்த ஜிம்மோட ஒரு கண்டினியூட்டிக்காக ஜிம் அந்த இது கொடுத்துருக்கோம் ப்ரோ. அதே மாதிரி ஐ லவ் ஜிம். ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா NS டிஸ்க்கு, அதே மாதிரி ஃபோர்க்கில் பார்த்தீங்கன்னா டார்க் ரைடர். ஸோ 2.25 பதினெட்டு MRF டயர் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரிம்முமே வந்து எல்லோரும் நிக்கிள் பண்ணுறாங்க, நான் ஒரிஜினலாக வாங்கி அப்படியே அசம்பிள் பண்ணுறது தான் ப்ரோ. சிங்கிள் ராடு பம்பர் கொடுத்துருக்கோம் ப்ரோ. அதே மாதிரி LED ஹெட்லைட்டு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா LED ஹெட்லைட்டு. இந்த வண்டியில் வந்து அசாடுக்குன்னு தனியாக தனியாக கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஓகே. அசாடுக்கு தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்கோம் ப்ரோ. அதே மாதிரி டேட்டோனா குயிக் த்ராட்டல் கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஒரிஜினல் ஆண்டில் பார் கொடுத்துருக்கோம். ஆண்டில் பார் கப்பு கொடுத்துருக்கோம் ப்ரோ. அதே மாதிரி ஆண்டில் பாரில் வந்து கைப்பிடிக்காக ஃபஸ்ட்டு ஆண்டில் பார் கிராஸ் கார்டு மட்டும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபீடா மீட்டர் ஒரிஜினல் மீட்ரு கொடுத்துருக்கோம். 2 மீட்ரு பேனல் கொடுத்துருக்கோம் ப்ரோ. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிரிப் செட்டு, அதே க்ரட்ஸு, சுவிட்சு. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஜிம்னாலே அர்னால்டு தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அர்னால்டோட தீமை வந்து அப்படியே பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட போஸ்டிங், அவங்க எப்படிலாம் அவங்க ஜிம்மில் என்னெல்லாம் எப்படிலாம் போஸ்டர் கொடுப்பாங்க, இந்த டயர் நிறைய வச்சு ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல, அதை பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி டேங்கில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மிஸ்டர் தமிழ்நாடு அவரோட படத்தை வந்து அவரோட ஃபோட்டோவே அப்படி லைவாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. லைவாக எடுத்துகிட்டு வந்து இது எல்லாமே பெயிண்டிங் தான் ப்ரோ, எதுவும் ஸ்டிக்கரிங்லாம் கிடையாது ப்ரோ, எல்லாமே பெயிண்டிங். ஓகே. அதே மாதிரி சீல்டில் பார்த்தீங்கன்னா நோ பெயின் நோ கெயின், வலி இல்லாமல் எந்த வெற்றியும் கிடையாது, அதையும் கொடுத்துருக்கோம் ப்ரோ. இன்ஜினில் பார்த்தீங்கன்னா கிளச்சு பவர் பண்ணியிருக்கு ப்ரோ, ரீபோர் பண்ணியிருக்கு, கனெக்டிங் ராடு வந்து ரீகண்டிஷன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கார்பெட்டர் வந்து ஜப்பான் கார்பெட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ரீடு வால்வு புதுசு போட்டிருக்கு ப்ரோ. இந்த சைலன்சர் வந்து வண்டியிலே இருந்த சைலன்சர் தான், அங்கங்கே டென்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம நிக்கல் பண்ணியிருக்கோம். 100ல் வந்து இந்த ட்ரூல்ஸ் பார்ஸ் வராது, ட்ரூல்ஸ் பார்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா புது டயரு, இதுவுமே சாப்பர் டைப்பு MRF தான் கொடுத்துருக்கோம். ஓகே. ஒரிஜினல் சாகப் சார் கொடுத்துருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா கட் சீட்டு கொடுத்துருக்கோம் ப்ரோ. இந்த கட் சீட்டுமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக அதிலே ஒரு ரஃப்பாக கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இல்லாமல் ரஃப்பாக கொடுத்துருக்கு ப்ரோ.
ஓகே. இது இல்லாமல் பின்னாடி செயின் ப்ராக்கெட்லாம் புதுசு கொடுத்துருக்கோம். ஓவரால் இந்த வண்டி செயின் ப்ராக்கெட்லேருந்து வயரிங் கிட்டு எல்லாமே நியூ தான். அப்புறம் இந்த வண்டியில் முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் காட்டணும் ப்ரோ. அப்படியே இன்ஜின் கீழே பார்த்தீங்கன்னா நைட் டைம் போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு லைட்லாம் போட்டிருக்கோம் நல்லா. ஓகே. ஸோ அதுக்கு தனியாக சுவிட்சு. அப்புறம் இந்த வண்டி இப்போது யமஹானாலே நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். இந்த வண்டி ட்ராக்கிங் பண்ணுறதுக்கு அந்த டிவைஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம் ப்ரோ. ஜிபிஎஸ் ட்ராக்கர்லாம் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப சேஃப்டியாக. அதே மாதிரி லாக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 3 லாக்கு. அதாவது வந்து சைட் லாக்கு, இங்கே பூட்டு போட்டுக்கலாம். ஓகே. அதே மாதிரி பேக் வீலுக்கும் ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். அது இன்னும் டிங்கெட் வந்து வரல. ஸோ அது வந்தோன்னே அதை அசம்பிள் பண்ணிட்டு வண்டி டெலிவரி பண்ணிடுவோம். ஓகே. பைக் வந்து இவ்வளோ செலவு பண்ணுறதை விட பைக்கை நல்லா பாதுகாக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த லாக் செட், இந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை ப்ரோ. ஆனால் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆமாம் ப்ரோ. என்னென்னா ஆக்சுவலி இந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அமௌண்ட் கொடுத்து தான் ரெடி பண்ணுறாங்க. ஸோ இன்னொன்று என்ன கஷ்டம்னா நம்ம இவ்வளோ காசு செலவு பண்ணியும் அதை மெயின்டைன் பண்ணோம்ல. இப்போ சப்போஸ் எங்கே வண்டி இதுவாகிடுச்சு என்ன ஆயிடுச்சுன்னு இப்போ 100நாலே நமக்கு எல்லாருக்கும் பயம் தானே இருக்கும். ஸோ அதனால் ஜிபிஎஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ. அதுவும் இல்லாமல் இந்த வண்டியில் கிளியர் பார்த்தீங்கன்னா நான் அழகாக காட்டுறேன். டபுள் சைடாக காட்டும் ப்ரோ வெயிலெலாம் நிப்பாட்டினீங்கன்னா. ஓகே. க்ரீன் ப்ளூ அந்த ரெண்டுமே அப்படியே மிக்ஸ் ஆகும். ஓகே. தெரியுதா என்னன்னு தெரியல. வீடியோவில் வந்து ஆக்சுவலாக ஸ்கை ப்ளூவாக தெரியுது. ஆனால் நம்ம கண்ணில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாகவும் இருக்குது, ஒரு அந்த ஸ்கை ப்ளூ 2 கலரும் கலந்த மாதிரி இருக்குது. ஆமாம் ப்ரோ. இப்போ இந்த சைடு அர்னால்டு கொடுத்துருந்தீங்களா, அந்த சைடு டேங்க்ல என்ன? இந்த பக்கம் இவரோட பேர் எனக்கு சரியாக தெரில. ஓகே. ஸோ இவருமே ஜிம்மு தான். எனக்கு பார்க்கறதுக்கு WW அல்கோகன் மாதிரி இருக்காரு. அவர் மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் ஹீரோ ஒர்க். ஓகே. ஃபுல்லாக ஒரு அளவுக்கு ஃபுல்லாக டோட்டலாக ஒரு ஸ்டாக் வண்டி. அதே மாதிரி ஸ்டாக் வண்டியும் இருக்கணும், அதே மாதிரி ஒரிஜினாலிட்டியும் கெடுத்துடக்கூடாதுக்காக அழகாக பண்ணியிருக்கோம். ப்ரோ நம்ம வந்து எவ்வளோ நாள் ஆச்சு பட்ஜெட் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி? இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்எக்ஸ் நிற்கிது. எல்லாமே என்னென்ன வேலைக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் பின்னாடி ஒரு ஆர்எக்ஸ் வந்து அலாயெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க. ஆமாம் ப்ரோ. இது வந்து ஒரு கேரளா டைப்பில் ஆஃப் ரோடு அலாய்விலு. இந்த வண்டி இன்னும் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ப்ரோ. இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் ப்ரோ. மேட் ஃபினிஷிங்கில் கொஞ்சம் வேறு சைனிங்கில் இருக்கும். ஓகே. இப்போ இந்த ஆரஞ்சு கலர் வண்டி சர்வீஸ்க்காக வந்திருக்கு ப்ரோ. சர்வீஸ் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம இடம் சின்னதுனால நம்ம வீடியோ எடுத்த பிறகு ஒர்க்குக்காக ரெடியாக இருக்கோம். ஓகே ப்ரோ. நீங்கள் ஒரு பைக் வந்து ஃபுல் ரெஸ்டோருக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பட் இந்த வண்டியில் வந்து கொஞ்சம் இந்த மட்கார்டெல்லாம் ஹைட் பண்ணி ஆக்சுவலி அது மக்காடு ஹெயிட் பண்ணல ப்ரோ. அப்பாச்சினாலே கொஞ்சம் ஹெயிட்டாக தான் வரும். அதனால அவங்களுக்கு தெரியாமல் அப்படியே அசம்பிள் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இவர் வந்து கஸ்டமர் வந்து ஃபாரினில் இருக்கார். ஸோ இந்த வண்டியை வந்து அவர் சன் வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. என்னன்னா ரெண்டுமே அப்பாச்சி வீலு ஸ்டேலாம் அப்பாச்சி தான், அப்படியே எடுத்து சொல்லிட்டாங்க. ஓகே. ஸோ அந்த டிஸ்க் அதனால ஈஸியாக பொருந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம். அந்த செட்டு ஃபுல்லாக அப்படியே எடுத்து அசம்பிள் பண்ணிட்டாங்க. ஓகே ப்ரோ. இந்த மாதிரி பண்ணும்போது அது ஆக்சுவலாக ஒரிஜினாலிட்டி டோட்டலாக மாறிடும் ப்ரோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைலேஜும் கிடைக்காது, வண்டி ஒரு மாதிரி வெயிட்டாகவே தெரியும். ஓகே. ஆக்சுவலி அவங்க ரெடி பண்ணி ஒரு 3 மாதம் ஓட்டிட்டு அப்படியே ஓரம் கட்டாங்களாம் ப்ரோ. ஆனால் இதெல்லாம் அந்த அளவு ஒரு ஃபினிஷே இல்லைல்ல ப்ரோ. இது பார்க்கறதுக்கு ஒரு ஆடாக இருக்குது. அதுதானே சொல்கிறேன் ப்ரோ. ஒரிஜினாலிட்டியாக இப்போது இந்த வண்டியும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ அந்த வண்டியும் 2 வண்டியும் சாம்பிளுக்கு இருக்குது. நீங்கள் இதுவும் பாருங்கள் அதுவும் பாருங்கள். ஜஸ்ட் இது பளபளன்னு இருக்குது, அது இல்லை அவ்வளோதான். ஆனால் என்னன்னு பாருங்கள், இது ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி மாடிஃபிகேஷனும் பண்ணியிருக்கோம் நம்ம. அதை பண்ணியிருந்தாலும் அந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்கல இருக்கு. ஓகே ப்ரோ. இது சர்வீஸ்க்காக வந்துருந்துச்சு. சர்வீஸ் ஒர்க்கு முடிஞ்சிச்சு ப்ரோ. டெலிவரி பண்ண போகிறோம். இது இன்ஜின் ஒர்க்குக்காக வந்திருக்கு கடலூர்லேருந்து. ப்ரோ கர்நாடகாலேருந்து வந்திருந்தேன். அந்த வண்டி கொடுத்தாச்சு ப்ரோ. அந்த வண்டிலாம் கொடுத்தாச்சு. இன்ஜின் ஒர்க்கெல்லாம் முடிச்சு கொடுத்தாச்சு. இது இன்ஜின் ஒர்க் ரெண்டுமே இன்ஜின் ஒர்க்குக்காக வந்திருக்கு. இது நெக்ஸ்ட் வீக்கு டெலிவரி ஆகிடும் ப்ரோ. இது வந்து இப்போ தான் ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் கார்பெட்டர் ஃபால்ட்டு. ஸோ கார்பெட்டருக்காக ரெடி பண்ண வந்திருக்கு. ஸோ கார்பெட்டர் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணிட்டு டெலிவரி பண்ணுறது தான் ப்ரோ. அது வந்து சர்வீஸ் ஒர்க்கு ஜென்ரல் சர்வீஸ்க்காக வந்தது. நம்ம தான் இன்ஜின் வேலை பார்த்து கொடுத்தோம். ஸோ 500 கிலோமீட்டர் ஓட்டிட்டாங்க. இப்போ சர்வீஸ்க்காக வந்துருக்கு. இதெல்லாம் பட்டன் டயர் போட்டிருக்காங்கல்ல ப்ரோ? ஆமாம் ப்ரோ. எதுவும் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம்.
ஆஃப் ரோட் டயர் எல்லாமே நம்ம தான் போட்டு கொடுத்தோம். ஏன்னா அவங்க கஸ்டமர் கேட்குறத நம்ம பண்ணி கொடுத்தணும் ப்ரோ. இதுமே நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் பட்டன் டயர்லாம் பார்த்துருப்பீங்க. ஆமாம், பட்டன் டயரு பேக்கில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ எல்லாமே வந்து அசம்பிள் பண்ண பிறகு லுக்கு வரல. எங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து என்னடா வண்டி இவ்வளோ தூரம் முடிஞ்சு பார்க்குறதுக்கும் நல்லா இல்லை, கொஞ்சம் ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் ஹார்டாகவே இருக்குது என்னன்னு பார்க்கும்போது 2 டயரை கழட்டிட்டு ஒரிஜினல் வீலை மாட்டினோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ வண்டி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரெக்வஸ்ட்டாக ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஒரிஜினாலிட்டியாக ரெடி பண்ணுங்கள். நீங்கள் இங்கே ரெடி பண்ணுறீங்க எங்கே ரெடி பண்ணுறீங்கன்னு முக்கியம் கிடையாது. வண்டியை ஒரிஜினாலிட்டியாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை அடுத்து ரெடி பண்ணணுன்ற ஒரு எண்ணமே இருக்காது. அதுதான் ப்ரோ. ப்ரோ ஸோ எவ்வளோ நாள் ஆகும் பட்ஜெட், இந்த 2 விஷயம் தான் வந்து முக்கியமாக வந்து வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்க்கறதுக்கான ரீசனே. ஸோ எவ்வளோ நாள் ஆச்சு அதை பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ நாள்ன்றங்க ஒரு எவ்வளோ பட்ஜெட் ஆச்சுன்றது சொல்கிறேன். ஒரு வண்டியை பொறுத்தளவுக்கு பட்ஜெட்டை நம்ம வந்து தீர்மானிக்கவே முடியாது ப்ரோ. நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இது மாற்ற வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு போன வாரம் பார்க்கும்போது இதில் வந்து ஆஃப் ரோட் டயர் இருந்துச்சு. ஸோ பட்ஜெட்டு பார்த்தா முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரு வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 80,000 கிட்ட வச்சா ரெடி பண்ணிடலாம் ப்ரோ. ஓகே, இதை வந்து நார்மல் கொட்டேஷன் தான். வண்டி பார்த்துட்டு வண்டியில் வேறு என்ன இன்க்ளூடிங் ஒர்க்கெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த பட்ஜெட்டு கொடுக்க முடியும் ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 மாதம் 2 மந்த் எடுத்துக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி போவோம். ஏன்னா சில பேர்ஸ்லாம் வந்து இப்போ நிறையா கிடைக்கிற வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா சின்ன சின்ன பொருள், ஏன்னா கார்பரேட்டர்லாம் நிறைய இடத்துல நிறையா கார்பரேட்டர் கிடைக்கிது. ஆனால் எனக்கு பொறுத்தளவுக்கு ஒரிஜினாலிட்டி கார்பரேட்டரு, அதே மாதிரி மிக்னோயின்னு ஒரு கார்பரேட்டர் வருது. இதுதான் வந்து நல்லாயிருக்கும் யமாஹாவுக்கு வந்து. அந்த யமாஹாவோட ஃபீலே கொடுக்கும், அந்த பீட் சவுண்ட்லேருந்து எல்லாமே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் வண்டி வந்து மேபி வண்டி கொடுக்குறதுக்கு டைம் ஆகும். ஆனால் ஒரு வண்டியை தொட்டால் அந்த ஒரு வண்டி தான் வேலை பார்ப்போம். இப்போ இந்த வண்டி முடிஞ்சு இப்போ அடுத்த வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கடுத்து அடுத்த வண்டி தான் பார்க்க முடியும் நம்ம செட்டில். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ப்ரோ. இப்போ நம்ம ஜெனரல் சர்வீஸ்க்குலாம் வந்துச்சு அப்படின்னா 1 டேல கொடுத்துருவீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள். இல்லை ப்ரோ, 1 டே எடுக்க முடியாது ப்ரோ, 2 days ஆகிடும் ப்ரோ ஜென்ரல் சர்வீஸாக இருந்தாலும். ஏன்னா நீங்கள் வந்து யமாஹாவை பொறுத்தளவுக்கு ஆயில் லீக் ஆகும், கார்பரேட்டர் லீக் ஆகும். ஏன்னா நீங்கள் சர்வீஸ் பண்ணிச்சு ஒரு நைட்டு நிப்பாட்டி பார்த்த பிறகு தான் டெலிவரியே கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம சர்வீஸ் முடித்த பிறகு வண்டி கார்பரேட்டர்லாம் டியூனிங் பண்ணியிருப்போம். அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கா, இல்லை ஒரே கிக்கில் எடுக்குதா, கிக் பண்ணி எடுத்த பிறகு வண்டி மூவிங் கரெக்டாக இருக்கா, எல்லாமே பார்த்துட்டு தான் வண்டியை திரும்பி நம்ம டெலிவரியே பண்ண முடியும். இது வரைக்கும் நான் அப்படி தான் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ரோ. ஓகே, அதான் ஒரு ஜெனரல் சர்வீஸ்னால ஒரு 2 days பிளான் பண்ணி ப்ரோ. இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா, இப்போ ஒரு பைக்கும் கடலூர்லேருந்து வந்திருக்குன்னு சொன்னீங்க. உங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது நிறைய இது வந்து ஒரு ஆட்டோவில் மினி அதை லோடு வேன்லலாம் வந்து வண்டி இறங்குது. ஸோ இப்போ நம்ம வண்டி எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஸோ திருப்பி நம்மளுக்கு இங்கேருந்து நம்ம அங்கே சேஃபாக போகணும்ல ப்ரோ. இது பைக்கு ப்ரோ. பைக் இப்போ நம்மளுக்கு டெம்போவில் அந்த மாதிரிலாம் அந்த லோடு வேன்லலாம் இறக்குற மாதிரி நான் பார்த்தேன் ப்ரோ. வீடியோ ஓப்பன் பண்ணி அந்த வண்டியை வந்து ரிப்பேர் ஒர்க்குக்கு இல்லை ரெஸ்டோர் ஒர்க்குக்கு வந்து நம்மளுக்கு வெளியிலேருந்து வருது இல்லை ப்ரோ. இப்போ திருப்பி நம்ம அந்த வண்டி ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அனுப்புவோமா இல்லை கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுவீங்களா? இல்லை ப்ரோ, வண்டி நீங்கள் கொடுக்கும்போது அவங்க எப்படினாலும் கொடுக்கணும். இதுவுமே நம்ம கொரியரில் வந்துச்சு இந்த வண்டி. ஓகே ஓகே, நம்ம வந்து பிக்கப் பண்ணோம். எஸ்டி கொரியருக்கு வந்துச்சு, நம்ம பிக்கப் பண்ணோம். சில வண்டி குட்டியான எல்லாம் அனுப்பி விட்றாங்க. வண்டி முடிஞ்ச பிறகு என்ன பண்ணோன்னா வண்டி கஸ்டமர் வந்து ஓட்டி பார்த்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா. சப்போஸ் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு ஹேண்டில் பார் ஒரு மாதிரி இருக்கும், பீட்டு வேறு மாதிரி இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு வண்டியை டெலிவரி எடுத்துகிட்டு போனாங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம அனுப்பி விட்றது இந்த வரைக்கும் நான் வச்சுக்கிட்டதே இல்லை ப்ரோ. வந்து பார்த்து கண்ணால் பார்த்து தொட்டு பார்த்து இதெல்லாம் ஓகே அப்படின்ன பிறகு தான் நான் வண்டியே டெலிவரி கொடுக்குறது ப்ரோ. ஓகே ப்ரோ, நம்ம சேனலுக்கு ஆக்சுவலாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ கொடுத்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ஸ்டா பேஜில் டெய்லியும் 2 வீடியோ காலையில் வந்துடுது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் யூடியூப் சேனல்லையும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அதுலேயும் வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுக்கறதால உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வராங்களா, ஏதாச்சும் ஃபீட்பேக் எப்படி ப்ரோ இருக்குது? கண்டிப்பாக ப்ரோ. ARK Diariesஸை பார்த்து எனக்கு தெரிஞ்சு மந்த்தில் ஒரு 4 கஸ்டமர் நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் நம்ம சர்வீஸ் வண்டி எடுக்கும். ஒரு பேஜ் இப்போ சனிக்கிழமை வந்துச்சா ஒரு பேஜ் நான் சர்வீஸ்க்கு எடுத்து வச்சுக்குவேன். ஒரு 6 வண்டி 7 வண்டி சர்வீஸ்க்கு எடுத்து வச்சுக்கலாம். அது போக நம்ம பெயிண்டிங் ஒர்க்கையும் நம்ம பார்க்குறனால அவங்க வண்டியெல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ARK Diariesஸை பார்த்து நம்மகிட்ட வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு 7 வண்டிக்கிட்ட ஒரு ரெட் கலர் வண்டி கூட என் இன்ஸ்டா பேஜில் பார்த்துருப்பீங்க, அலாவில்லாம் போட்டு. அதெல்லாம் கஸ்டமர் வந்து ARK Diariesஸை பார்த்து தான் வந்திருந்தாங்க ப்ரோ. ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. அண்டு இந்த பைக்கை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் அருள் ப்ரோ கூட தொடர்ந்து பண்ணுவோம் ப்ரோ. இன்னொன்று ப்ரோ, நீங்கள் அந்த இன்ஜின்லலாம் அந்த பெயிண்டிங் பண்ணுறதெல்லாம் போட்டுருக்கீங்கல்ல, அதை பற்றிலாம் சொல்லுங்கள் ப்ரோ.
இதெல்லாம் ரிஃப்ளெக்டரா இல்லை சும்மா அந்த லுக்குக்காக பண்ணீங்களா ப்ரோ? இல்லை ப்ரோ, இது வந்து அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, நான் எனக்கு பிடிச்சிருந்தா தான் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுப்பேன்னு. ஸோ எனக்கு வண்டி பிடிக்கணும், வண்டி லுக் விஷயத்தில் எனக்கு பிடிக்கணும். அதனால சில சில விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவேன் ப்ரோ. முடிஞ்ச பிறகு இந்த பம்பரில் ஸ்டிக்கர் ஓட்டுறதா இருக்கட்டும், ஃபோர்க்கில் ஸ்டிக்கர் ஓட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுக்கும்போது கஸ்டமருக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். அவங்கள கூட்டு வண்டியோட போகும்போது என்ன ஆகும்னா, பார்க்கும்போது சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ எனக்குமே இதுதான் எனக்கு பிடிக்கும். இப்போ ஒரு வண்டி பண்ணுறோம்னா என் வண்டி பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுவேனே தவிர, அது கஸ்டமரு கொடுத்துட்டாங்க காசு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறது இல்லை ப்ரோ. அதனால தான் நான் ஆர்எஸ் இது வரைக்கும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ரோ. ஓகே. அண்டு இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, அருள் ப்ரோ வந்து வெறும் சர்வீஸ் ரெஸ்டோரேஷனு மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து சேல்ஸுக்கு வந்து அவர்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ஏன்னா நிறைய ஆர்எக்ஸ் நம்ம வீடியோவில் பார்க்கும்போது அது சேலுக்கு இருக்குமோன்ற அந்த ஆர்வத்தில் கால் பண்ணிடுறாங்க. பட் சேலுக்கு வந்து கண்டிப்பாக கிடையாதுன்னு நம்ம அருள் ப்ரோ வந்து சொல்லிட்டாரு. அண்ட் RX100 பற்றி நிறைய விஷயம் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பைக் வந்து எப்படி இருக்குது, இதோட பெயிண்டிங்கு அண்ட் எப்படி ரெடி பண்ணியிருப்பாரு, பீட்டும் கேட்டிருப்பீங்க. எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அருள் ப்ரோ ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ கொடுத்ததுக்கு. அண்ட் இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவான இன்னொரு RX 2 ஸ்ட்ரோக் சம்மந்தமான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறான்ட்டு தென் பை ஃப்ரம் ARK.